ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேமிங் ஃப்ரெண்ட் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஃப்ரீ ஃபயரில் லோன் உல்ஃப்னு ஒரு மோட் இருக்குது. அதில் நம்ம போயிட்டு நமக்கு எனிமியாக வரவனுக்கு பூயா விட்டு தர போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இவன் டபுள் பேரல் எடுத்துட்டான், டெசர்ட் ஈகிள் எடுத்துட்டான். போய் ஃப்ரெண்டாகி பார்ப்போம். உட்காந்து எந்திரிக்கலாம். சுட்டுட்டான். சரி, ஒரு 2-3 மேட்ச்சு உட்காந்து எந்திரிப்போம். அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்ட் ஆகலைன்னா பொட்டுன்னு ஹெட்ஷாட்டை வச்சு முடிச்சுட்டு ஓடிக்கிட்டே இருக்கலாம். சீக்கிரம் திறந்து விடுங்கடா, சும்மா நேரம் வெயிட் பண்ணுறது. இப்படி உட்காந்து எந்திரிப்போம். சுடுறான். சரி, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவன் செத்துட்டான். இதுக்கப்புறம் பக்கத்தில் வரட்டும், டபுள் பேரல் வச்சு ஒன்று வைக்கிறேன். அவனும் உட்காந்து எந்திரிக்கான். உனக்கு பூயா கன்ஃபார்ம்டா. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு ஃப்ரீஸை தூக்கி போட்டு எலிமினேட் ஆகிடும். க்ளூவால் போட்டாச்சு. போட்டாச்சு ஃப்ரீஸ் பாம்பை. அவன் க்ளூவால் உடைக்கிறான், அடிக்க போகிறானா? அவனும் வந்து நிற்கிறான். அவன் நமக்கு முன்னாடி போகிறான். ஓகே, நம்ம செத்துட்டோம். வெறும் 25 HP தான். நல்ல வேலை முன்னாடி போய் நம்ம செத்துட்டோம். ஓகே, இப்போ 2வது ரவுண்டு. இப்போ நம்ம சூஸ் பண்ணலாங்க. என்ன AWM எடுப்போம், அப்போ தான் அவன் நம்மளை அடிக்க மாட்டான். ஓகே, இந்த தடையும் போய் ஜோனில் எலிமினேட் ஆகிடலாம். சரி, திறங்கடா. ஓகே, இங்கே ஆளையே காணும். சரி, நம்ம க்ளூவால் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டு இன்னிட்டு க்ளூவால் போட்டு எலிமினேட் ஆகிடுவோம். அவன் க்ளூவால் வேறு உடச்சிக்கிட்டே இருக்கான். அடிக்கிறான், அடித்து கொண்டுட்டான். பார்ப்போம், இன்னொரு மேட்ச் பார்ப்போம். அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் ஐயா, அவ்வளோதான், செத்துட்டான் அவன். நான் செட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றிட்டேன் ஃபோனில். இப்போ ஓடி போய் பார்ப்போம். வரான். அடிக்காதரா, அப்புறம் நானும் அடிச்சிருவேன். ஓகே, அடிக்கலை. போய் எலிமினேட் ஆயிரும் இங்கே ஃப்ரீஸை போட்டு. ஓகே, இப்போ கடைசி மேட்ச்சுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு மேட்ச் நம்ம அவனுக்கு கொடுத்துட்டோன்னா பூயா அவனு வாங்கிட்டு போயிடுவான். பார்ப்போம் இந்த மேட்ச் என்ன செய்கிறான்ட்டு. சீக்கிரம் திறந்து விட மாட்டானோ. அவன் என்ன கண்ணை வேறு எடுக்கிறான்னு தெரில. ட்ராகனை எடுத்து கொடுத்துருக்கான். ரெண்டுமே போகலாம். போயிட்டு என்ன நம்மளை அடிக்கிற மாதிரியே ஓடுறான். அடிக்கிற மாதிரி பட்டு வச்சுட்டான் மண்டையில். அவ்வளோதான், அவன் பூயா வாங்கிட்டான். அவ்வளோதான்.